ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பனங்கிழங்கு விவசாயம், அதாவது விவசாயம் நீங்கள் வந்து எந்த விவசாயம் பண்ணினாலும் அந்தந்த ஊரில் கண்டிப்பாக அவங்க வந்து இந்த பனங்கிழங்கு அப்படிங்கிறது ஒன்று போடுவாங்க. அது வந்து எப்படி போடணும், அது வந்து நம்ம ஏரியாவில் எப்படி போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் இந்த முழு வீடியோவும் பாருங்கள். அதுக்கு முன்னால் வில்லேஜ் ரிலேட்டடாகவும் விவசாய ரிலேட்டடாகவும் ரெகுலர் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பனங்கிழங்கு விவசாயம் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே, அதாவது பனங்கிழங்கு விவசாயம்னா பெரிய அளவில் பண்ணணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. அவங்க வீட்டுக்கு சொந்தமாக தேவைங்கிற அளவுக்கு போடுறவங்களும் இருக்காங்க. அது போக அதிக அளவு போட்டு வெளியே விற்கிறவங்களும் இருக்காங்க. அது போக நம்ம வந்து பனங்கிழங்கு வந்து எப்படிலாம் போட்டு எப்படிலாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பனங்கிழங்கு வந்து இந்த பனங்கிழங்கு அப்படிங்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த பனங்கிழங்கு வந்து நம்ம பயிரிட முடியும். அதாவது பனங்கிழங்கை புதைச்சி வச்சு நம்ம கரெக்டாக 3 மாதம் கழித்து அந்த கிழங்கை நம்ம பிடுங்கி எடுத்து சாப்பிடலாம். அதாவது பனம்பழம் நம்ம வந்து பனைமரத்தில் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புரட்டாசி ஐப்பசி இந்த 2 மாசத்துல போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த கிழங்குங்கிறது ஒன்று கிடைக்கும். அதை விட்டு நம்ம காலம் தவறி போட்டாலோ இல்லை நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக போட்டால் நமக்கு லேட்டாக கிழங்கு பிடிங்கிக்கலாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. திரும்ப அந்த கொட்டையெல்லாம் ஊமை கொட்டையாக மாறிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த பனங்கொட்டையை புரட்டாசி ஐப்பசி இந்த 2 மாசத்துல மட்டும்தான் பெருக்கி எடுத்து போடணும். இந்த பனங்கொட்டைகளை வந்து நம்ம எடுத்த உடனே அப்படி போட்டக்கூடாது. எதுக்கு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த பனங்கொட்டையில் வந்து சின்ன சின்ன வண்டு அது போக புழுக்கள்லாம் இருக்கும். அந்த புழுக்கள்லாம் நம்ம அப்படி உள்ள வச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து கணுக்கான்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கரையா மாதிரியே கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கும். அந்த இதோட வச்சு நம்ம உள்ள வச்சு புதைச்சிட்டோம் அப்படின்னா அது பெருசாகி நம்ம அந்த கிழங்கு வளர்ந்துருக்கும். அந்த கிழங்குல உள்ளதெல்லாம் கடிச்சு தின்றோம். அதாவது சில கிழங்குகள், நான் அந்த கிழங்கு பிடுங்கும் போது நான் காட்டுறேன், கிழங்குல வந்து ஓரத்துல கருப்பா கடிச்சிருக்கும். அது வந்து கணுக்கான் கடிச்ச கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கணுக்கான் வந்து கடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த கிழங்கு வந்து டேஸ்டா இருக்கும்னு கேட்டால் கண்டிப்பா டேஸ்டாவே இருக்காது. ரொம்ப கசந்து கிடக்கும். அதனால அந்த மாதிரி எந்தவித பூச்சிகளோ உள்ள இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் இந்த பனங்கொட்டையை வந்து நல்லா காய போடணும். முதல்ல இது காய போட்டு போறதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனங்கொட்டை வந்து எவ்வளவு நல்லா காய போடுறோமோ, அதாவது 2 இல்ல 4 நாள் நல்லா காய போட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊனணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போட்ட 2வது நாள் இல்லை 3வது நாள்ல இருந்து அது வளர ஆரம்பிச்சிடும். நம்ம பச்சை அதுக்கு அப்படியே ஊனணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து முளைச்சி வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் காய போட்டு வெயிலில் காய போட்டு கொஞ்சம் அது வந்து இப்போ நம்ம பச்சை வச்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பனங்கொட்டையோட இது வந்து ரொம்ப ஓவர் வெயிட்டா இருந்த மாதிரி இருக்கும். முளை அடிச்சு வந்து திரும்ப அது கிழங்காவதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதே இது நம்ம காய வச்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதில் உள்ள ஈரப்பதங்கள்லாம் மேக்ஸிமம் அளவு போய் நம்ம வந்து கரெக்டாக நம்ம ஊன அடுத்த 3 நாள்ல இருந்து அது வளர ஆரம்பிச்சிடும். அப்படியே வளர்ந்து கரெக்டாக 3வது மாதம் நம்ம பறிச்சிடலாம். அதாவது பொங்கல் வந்து கிராமத்து சைடுகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டு வாசலில் வைப்பாங்க. வைக்கும்போது இந்த கிழங்கையும் அன்னைக்கே பிடுங்கி பொங்கல் வச்சா அதே அடுப்பில் இந்த கிழங்கையும் சுட்டி சாப்பிடுவாங்க. அதுதான் அந்த பொங்கலுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்காக இந்த பனங்கிழங்கை வந்து நம்ம புரட்டாசி ஐப்பசிலேயே போட்டுருவோம். தை மாதம் முதல்ல நம்ம இந்த கிழங்கை பிடுங்க ஆரம்பிச்சிருவோம். இந்த கிழங்கு வந்து எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நம்ம நல்லா பார்த்தா தை மாசி மாதம் வரைக்கும், அந்த 2 மாதம் வரைக்கும் தான் கிழங்கு வந்து நல்லா பிடிங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 2 மாதத்துக்கு பிறகு அந்த கிழங்கு ஆகாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பீலி அடிச்சிடும். அந்த பீலியை வெளியே அடிச்சுட்டு இலை மாதிரி அடிச்சுட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழங்கு வந்து நம்ம பிடுங்கினா பார்க்க கிழங்கு மாதிரியே பளபளன்னு இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம அவிச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் மண்டை மட்டும் தான் இருக்கும். பேக்கில் உள்ள அதாவது ஒரு 2 இன்ச்சு மட்டும் தான் கிழங்கு இருக்கும். மீதி அவ்வளவுமே அந்த வால் ஒரு மாதிரி சூம்பி போய் இருக்கும். அதனால் அது வந்து சாப்பிட்றதுக்கு ஏற்றதாக இருக்காது. நம்ம வந்து இனிமேல் அது எப்படி போடணும், என்ன யாது அப்படிங்கிறத தான் நம்ம எந்த மாதிரி பனங்கிழங்கு ஊன்றோம், அது எப்படிலாம் வருது அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இது வந்து இப்படி பிச்சை வைக்கிறதோட முக்கியமான நோக்கம் அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பனங்கொட்டை விதையை வந்து வேகமாக வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்காக தான் இப்படி பிச்சு நம்ம காய போடுறோம். இது காய போட்டு கண்டிப்பாக 2லேருந்து 3 நாள் வந்து நல்லா காயணும். காஞ்ச பிறகு தான் நம்ம வந்து கொட்டைக்குழி போடுறதுக்கு ஆரம்பிப்போம். கொட்டைக்குழி போடுற வீடியோவை நான் அடுத்த இதில் சொல்கிறேன். நம்ம கொட்டைக்குழி போடுறது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அது எப்படி போடுறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். அது போக இந்த கணுக்கா வராமையும், அது போக நம்ம வந்து கொட்டைக்குழி ஊன உடனே மேலே மண்ணலி போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் கிழங்கு உற்பத்தி ஆயிருமானா அப்படிலாம் கிடையாது. அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் பண்ணணுங்கிறதையும் நான் கரெக்டாக ஃபுல் வீடியோவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாலும், அது போக கணுக்கா இல்லாத கிழங்காகவும் நம்ம வந்து எந்தவித உரமும் யூஸ் பண்ணாமல், நான் கிராமத்து ஸ்டைல் பனங்கால வந்து சிலவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாபார நோக்கத்தில் இதுக்கு வந்து உரம் யூஸ் பண்ணாங்க. அப்படி உரம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 3 மாதம் இல்லை 2 மாதத்துலேயே இந்த கிழங்கு வந்து வேகமாக வளர்ந்துடும். அது போக பீலி அடிக்கிறதுக்கு முன்னாலே கிழங்கு அவ்வளோ நல்லா பரும்பெரும் கிழங்காக இருக்கும். உடனே ஆட்கள்
மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிழங்கு வந்து நல்லா பெருசாக இருக்குது, இதை வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டேஸ்ட்டாகவும் இருக்காது, அது உடம்புக்கு கேடு. அதை விட்டுவிட்டு நீங்கள் வந்து இந்த வீடு ஏரியாக்கள், அதாவது கிராமத்தில் சில வீட்டில் போட்டிருப்பாங்க, அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு சாப்பிட்டது போக மீதியை கொஞ்சம் இதை விற்பாங்க. அப்படி விற்கிறத நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம வந்து காலையிலே வந்து நம்ம வரிசையாக ஒவ்வொரு பனங்காவை பிச்சு காய போட்டுட்டோம். இது காய போட்டு முடிச்சுட்டு நம்ம அடுத்தது ஒரு 2 நாள் கழிச்சு கொட்டக்குழி போடுவோம். நம்ம இப்படி காய போட்டோமே காஞ்சதுல மீதி அவ்வளோத்தையும் எடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓரம் அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க, இந்த மாதிரி நம்ம காஞ்சி அது வந்து அந்த இனிப்பு சுவையெல்லாம் போய் வெறும் நார் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த கொட்டை வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 200 கிராம் இருக்குது அப்படின்னா காஞ்சதும் அது ஒரு 120 கிராம் அந்த மாதிரி ஆயிரும். வெயிட் ரொம்ப கம்மியாயிரும். அதுக்கு பிறகு அதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் அந்த நார் மட்டும் தான் இருக்கும், அந்த இனிப்பு சுவையே இருக்காது. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், அப்படி மொத்தமாக கூட்டி வச்சிருக்கோம். அந்த பணத்தூரில் கூட்டி வச்சிருக்கோம் பாருங்க, இந்த மாதிரி மொத்தமாக கூட்டி வச்சுட்டு ஒரு 400 கொட்டை 500 கொட்டை சேர்ந்ததும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொட்டக்குழி போட ஆரம்பிப்போம். அது கொட்டக்குழி எப்படி போடணும் என்ன யாது அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. முக்கியமான நோட்ஸ் ஒன்று சொல்கிறேன், அதையும் கேட்டுக்கோங்க. கிழங்கு வந்து நல்ல பெரிய கிழங்கா வேணும் அப்படின்ட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நல்ல பருங்கொட்டையா, அதாவது பரும் பனங்காவை எடுத்து போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து கிழங்கும் நல்ல பரும் சைஸாக கிடைக்கும். அதை விட்டுவிட்டு நீங்கள் வந்து சின்ன கிழங்கு சின்ன கொட்டையை எடுத்து போட்டுட்டு பெரிய அளவில் பனங்காய் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு சில பல செயற்கை உரங்களை அதில் யூஸ் பண்ணி வேகமாக, அதாவது அது வந்து 3 மாதம் கழித்து வளர வேண்டிய அந்த பனங்கிழங்கை நம்ம வந்து 1.5 மாதத்துலேயே விளைய வச்சு அதை விற்கணும்னு ஆசைப்படாதீங்க. சரி பேட்டா பாய், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.